ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட தோட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான செடிகள் வளர்த்தாலும் அந்த செடிங்களுக்கு ரெகுலராக கேர் அண்ட் அட்டென்ஷன் கொடுக்குறப்போ அது ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். அந்த விதத்தில் நம்மளோட சேனலில் எவ்ரி மந்த் என்ன மாதிரியான கேர் அண்ட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணுன்னு சொல்லி வீடியோஸ் கொடுக்கலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களோட மே மந்த் ஃபுல்லாக நம்ம என்ன மாதிரியான ஒரு கார்டன் கேர் அண்ட் ரொட்டீன் பண்ணணுன்றதை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கார்டனர்ஸ் எல்லாருக்குமே ஒரு அலர்ட் மெசேஜ் நான் கொடுக்க விரும்புகிறேன். யாரெல்லாம் ரொம்ப ஹாட் ஹியூமிட் கிளைமேட்டில் இருக்கீங்களோ, அதாவது உங்கள் ஏரியாவில் டெம்பரேச்சர் கன்சிஸ்டண்ட்டாக 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எந்த விதமான ஃபர்டிலைசரும் சரி பெஸ்டிசைடும் சரி எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் பிளான்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. நீங்கள் எந்த ஒரு ரொட்டீன், நான் சொன்ன ரொட்டீனை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. ஜஸ்ட் இந்த மந்த் ஃபுல்லாக வெறும் வாட்டர் மட்டும் உங்கள் செடிக்கு கொடுங்க. அதுவே போதுமானது. ஒரு நாளைக்கு 2 டைம் வாட்டர் பண்ணுங்கள். அதே மாதிரியே எப்போ வாட்டரிங் பண்ணாலும் லீவ்ஸையும் சேர்த்து நல்லா ஷவர் பண்ணி விடுங்க. அதுவே போதுமானது. மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 டைமும் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த மே மந்த் ஃபுல்லாக நம்ம கார்டனில் என்ன மாதிரியான கேரெல்லாம் பண்ணணுன்றதை பற்றி பார்க்கலாம் டீட்டெயில்டாக. ஃபர்ஸ்ட்டு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் மல்ச்சிங் பண்ணியிருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. கார்டனில் மல்ச்சிங் ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம் இந்த கிளைமேட்க்கு. கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சே ஆகணும். அப்படி யாராச்சும் மல்ச்சிங் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் கூட வீடியோஸ் போட்டிருக்கோம் எப்படி மல்ச்சிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கோம். அப்படி உங்களால் எந்த ஒரு ஐடியாவுமே ஃபாலோ பண்ண முடியலனா அட்லீஸ்ட் கொக்கோபிட் ஒரு 5 kg பிளாக் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 to 3 buckets ஆஃப் கொக்கோபிட் கிடைக்கும். அந்த கொக்கோபிட்டையாச்சும் எடுத்து டாப் லேயரில் ஒரு 2 inch அளவுக்கு போட்டு விடுங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு மல்ச்சாக இருக்கும். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள 90% ஆஃப் த மெம்பர்ஸ் டெரஸ் கார்டனிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஓப்பன் டெரஸில் தான் செடி வளர்த்துட்ருக்கோம். நம்மளோட நேட்டிவ் வெரைட்டிஸான மல்லி, முல்லை, செம்பருத்தி, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் அதை டாலரேட் பண்ணி வளரக்கூடிய பொட்டென்ஷியல் அண்ட் கேப்பபிலிட்டி அதுக்கு ரொம்பவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி செடிங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரோஸஸை இந்த ஹாட் சம்மரில் டெரஸ் கார்டனில் வச்சு வளர்க்குறது ரொம்பவே சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ அதனால் உங்களுக்கு மார்னிங் சன்லைட் மட்டும் கிடைக்கிற மாதிரியான லொக்கேஷன், இல்லை எங்கேயாச்சும் பார்ஷியல் ஷேட் கிடைக்கிற மாதிரியான லொக்கேஷன் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கிட்டே இருக்கிற ரோஸஸ் எல்லாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. நம்மளோட தேசி வெரைட்டிஸ், நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ், இதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓரளவு அது ஹீட் தாங்கி வளர்ந்துக்கும். கொஞ்சம் வீக்காக இருக்கக்கூடிய பிளான்ஸ், அதுக்கப்புறம் ஹைப்ரிட் டீ வெரைட்டிஸ், ஃப்ளோரிபண்டா, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்ஷியல் ஷேட் இல்லைனா மார்னிங் சன்லைட் கிடைக்கிற மாதிரியான லொக்கேஷனுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. அப்படி உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஷேட் நெட் மாடியில் போட்டுக்கிட்டாலும் ரொம்பவே நல்லது. கரெக்டாக என்ஷூர் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணதுக்கப்புறம் இப்போ ஃபர்டிலைசிங் ஷெட்யூல் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம லாஸ்ட் மந்த்தே சம்மருக்காக எக்ஸ்க்ளூசிவாக ஃபர்டிலைசிங் ரொட்டீன் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே ரொட்டீனை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். பட் சில இடங்களில் டெம்பரேச்சர் கன்சிஸ்டண்ட்டாக 40 டிகிரி இல்லாட்டி அதுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரியான லொக்கேஷனில் இருக்கவங்களுக்கு நம்மளோட ரொட்டீனில் ஒரு டைம் மட்டும் ஒரு கெமிக்கல் ஃபர்டிலைசர் சொல்லியிருக்கோம். ஒரு வீக் மட்டும் NPK 20-20-20 1 gram 1 liter ஆஃப் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். அதை ஹாஃப் த குவான்டிட்டியாக குறைச்சிக்கோங்க. 1 கிராமுங்கிறது ஹாஃப் கிராமை நீங்கள் 1 liter ஆஃப் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கெமிக்கல் ஃபர்டிலைசரை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டாலும் நல்லது தான். அடுத்து நீங்கள் கார்டனில் ஏதாவது ஃபங்கல் ப்ராப்ளம் இல்லை பெஸ்ட் அட்டாக் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிகிட்டே வாங்க. டெய்லி வாட்டர் பண்ணும்பொழுது ரெகுலராக அதை பாருங்கள். ஏதாச்சும் பெஸ்ட் அட்டாக் இருக்கிற மாதிரியான லீவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை உடனடியாக டிஸ்போஸ் பண்ணுங்கள். இது சம்மர் சீசன்னால் ஃபங்கல் டிசீஸ் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பெஸ்ட்டை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பெஸ்டிசைட் ரொட்டீன் ஃபார் சம்மரும் சொல்லியிருக்கோம். அந்த ரொட்டீனே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சில ரோஸ் வெரைட்டிஸ்லாம் இந்த சம்மர் சீசனில் சரியாக பூக்காது.
பட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும், சரியாக ப்ளூம் ஆகாது, ரொம்ப சின்ன சைஸில் பூக்கும். அந்த பட்டே பார்த்திங்கன்னா கருகி போன மாதிரி டேமேஜ் ஆன மாதிரிலாம் இருக்கும். சில பட்ஸில் பெஸ்ட் அட்டாக்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை பூக்க விடாமல் டெடிகேட் பண்ணி போட்டுறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். இப்படி பண்ணிங்கன்னா அந்த பிளான்ட்டோட எனர்ஜியை நம்ம ரொம்பவே சேவ் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பட்ஸ் வந்து பூத்தாலும் அது ஒரு குவாலிட்டியான ப்ளூம்ஸை நமக்கு கொடுக்க போகிறதில்ல. ஸோ அதை டெடிகேட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் தேசி ரோசஸ், இந்த மாதிரி நல்லா பூக்கக்கூடிய ரோசஸ், அது ஹைப்ரிட்டியாக இருந்தாலும் அது நல்லா பெருசாக பூக்குது, நல்ல குவாலிட்டியாக பூக்குதுன்னா அந்த ரோசஸை மட்டும் ப்ளூம் பண்ண விடுங்க. ஒன்ஸ் அது பூத்து முடித்தோடனே அந்த பூக்களை வந்து டெடிகேட் பண்ணி விடுங்க. அந்த ஸ்பென் ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. கீழே ஒரு இலை விட்டு கட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேக் ரோசஸ் இஃப் நீடட். அதாவது இந்த சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா விண்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா காற்றே அடிக்காது, சில நேரம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக காற்று அடிக்கும். இந்த காற்றுல வந்து நம்ம ரோஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அதாவது உடன் ஸ்டிக் அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது பிவிசி பைப் இந்த மாதிரி வச்சு அந்த ரோசஸோட ஸ்டெம் எல்லாம் அந்த பிவிசி பைப்பில் கட்டி அதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ காற்று அடித்தாலும் அந்த ஸ்டெம்ஸ் வந்து உடஞ்சி விழுறதை நம்ம ஈஸியாக ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து இந்த 1 மந்த் மட்டும் ரோசஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். நம்மளோட நேட்டிவ் வெரைட்டிஸான மல்லி, முல்லை, செம்பருத்தி இந்த மாதிரி செடியெல்லாம் வாங்குங்க. அது நல்லாவே பூக்க ஆரம்பிக்கும் இப்போ வாங்கினீங்கன்னா. அப்படி ரோசஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நர்சரியில் கவரில் வருது இல்லைங்களா, அந்த ரோசஸ் மட்டும் வாங்குங்க. பேரூட் ரோசஸ் வாங்காதீங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் மண்ணை குறைச்சிட்டு கொரியரில் சென்ட் பண்ணுற மாதிரியான ரோசஸ்லாம் இப்போ வாங்காதீங்க. அது காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அடுத்து இந்த மே மந்தில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா லீஃப் பர்ன், இந்த இலை நுனி கருகல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். எஸ்பெஷலி ரோசஸில் இதை வரவிடாமல் நம்ம தவிர்க்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். எஸ்பெஷலி ஓப்பன் டெரஸில் வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்க்கு. இந்த ஒரு ப்ராப்ளமை நம்ம அவாய்ட் பண்ணணுன்னு நம்ம நினச்சோம்னா நம்ம வந்து கரெக்டான ப்ரப்போர்ஷனில் காலையிலையும் ஈவினிங்கும் வாட்டர் பண்ணிட்டோம்னாலே இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் ரெகுலராக ஈவினிங்கில் வாட்டர் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை. இன்றைக்கி ஈவினிங் வாட்டர் பண்ணுறீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வாட்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே வாட்டர் பண்ணாதீங்க, அதுக்கு அடுத்த டே பண்ணுங்கள். மார்னிங்கில் மட்டும் எவ்ரிடே ரெகுலராக வாட்டர் பண்ணுங்கள். ஈவினிங்கில் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாட்டர் பண்ணிங்கன்னா கூட போதுமானது. பட் லீவ்ஸில் வந்து நல்லா தண்ணி நினச்சி ஷவர் பண்ணி விடுங்க அந்த செடிங்களுக்கு. லீவ்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு வாஷ் அவுட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட் அட்டாக்கும் வராது, லீஃப் பர்ன் ப்ராப்ளமும் வராது. அடுத்து இஃப் பாசிபிள் உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு ட்ரிப் இரிகேஷன் கிட் கூட வாங்கி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பிளான்ட்டோட லீவ்ஸ் எட்ஜஸ் எல்லாம் பேர்ன் ஆகாமல் அந்த பிளான்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாட்டரோட நீடையும் வந்து குறைச்சி கொடுக்கும். உங்களால் வந்து ட்ரிப் இரிகேஷன் அதெல்லாம் செட் பண்ண முடியாதுங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, அதில் வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு அதோட மூடியில் ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பாட்டில் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி கீழே கவிழ்த்த மாதிரி அந்த மூடி வந்து மண்ணில் போய் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி பொதிச்சு ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க செடியில். அதுவே வந்து ஒரு ட்ரிப் இரிகேஷனாக மாறிடும். நீங்கள் டெய்லியும் வாட்டர் மட்டும் ஃபில் பண்ணி இது மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு உண்மையாக சொல்லணும்னா இந்த மந்த் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு மந்த்து. எஸ்பெஷலி ரோஸ் க்ரோவர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான் இந்த மாதத்தில் வந்து பிளான்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறது. பட் இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி, நீங்கள் லேசி கார்டனராக இருந்தாலும் நம்ம சொன்ன இந்த ரொட்டீனெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடியை வந்து ஸ்ட்ரெஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிடலாம். அது அழகாக நெக்ஸ்ட் சீசனுக்கு நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த ரொட்டீனை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, ஐ வில் ஹெல்ப் யூ அவுட். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக்கும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். கண்டினியூஸாக எவ்ரி மந்த் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாமா, அந்த மந்தில் என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற பற்றின உங்கள் ஒப்பீனியனும் சொல்லுங்கள். அடுத்து நான் உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Until then, it's bye from Tamil. See you all soon. Take care.